1 கிலோ சிக்கன் பிரியாணி 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அதை வாங்குறதுக்கு நான் கிளம்பிட்டேங்க. நாகர்கோவில் பார்வதிபுரம் பக்கத்துல கட்டையநுலை பிளேஸ்ல தான் இருக்காமா. அங்க போய் ஒரு பாட்டிட்ட விசாரிச்சா இங்க எங்கேயாச்சும் 100 ரூபாய்க்கு பிரியாணி கொடுக்குறாங்க அப்படின்னு உடனே பாட்டி தம்பி அந்த பிளேஸ்ல கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாட்டி கை காமிச்ச பிளேஸுக்கு நான் போயிட்டேன். பெருசா போர்டு வச்சிருக்காங்க. 1 கிலோ சிக்கன் பிரியாணி 100 ரூபான்னு போர்டு வச்சிருக்காங்க. நானும் உள்ள போயிட்டு அண்ணா கிட்ட கேட்டேன். ஆமா 100 ரூபாய்க்கு நாங்க கொடுக்குறோம். சிக்கன் பிரியாணி, முட்டை, பெரிய சிக்கன் ஃப்ரை, கூட சின்ன சின்ன பீசஸ் ஆஃப் சிக்கன் பிளஸ் தயிர் பச்சடி, சால்னா, ஸ்வீட்டு, இது எல்லாமே 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா சூப்பர் இல்ல அண்ணா, எனக்கு 1 கிலோ பார்சல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். அண்ணா பார்சல் பண்ணிட்டு இருக்க கேப்ல சிக்கன் ஃப்ரை எல்லாமே பார்த்த உடனே அப்படியே குண்டாவோட தூக்கிட்டு வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு அண்ணாவை தெரியாம குண்டாவை தூக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புறேன். அதுக்குள்ள பார்த்து சட்டையை பிடிச்சிட்டாங்க. உள்ள சிக்கன் ஃப்ரை இருந்து தெரியல அண்ணா, அதனால வெளிச்சத்துல வச்சு பார்த்தேன்னு அண்ணாட்ட லைட்டா ஒரு உருட்டிட்டு அண்ணா பார்சல் பண்ணி கொடுத்த 1 கிலோ சிக்கன் பிரியாணி அப்படியே வாங்கிட்டு நான் கிளம்பிட்டேங்க. 100 ரூபாய்க்கு என்ன கேட்டீங்கன்னா இந்த சிக்கன் பிரியாணி கண்டிப்பா ஒர்த் அப்படின்னு சொல்லலாம். டேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது ரொம்ப அல்டிமேட்லாம் சொல்ல முடியாது, ரொம்ப லோ குவாலிட்டிலும் சொல்ல முடியாது, மீடியம் குவாலிட்டியில இருக்கு. 2 பேர் தாராளமா சாப்பிடலாம்.